ஹே வியூவர்ஸ், வெல்கம் டு அபீஸ் கிங்டம். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்க அம்மா மெஸ். மதுரையில் போயிட்டு சாப்பிட்லாம், எங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு இடத்துல சும்மா ஒரு கால் டாக்ஸி டிரைவரை நிப்பாட்டி கேட்டோம். அவர் அம்மா மெஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் போய் கேட்குறோம், சாப்பாடு எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டால் அம்மா மெஸ் போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு அம்மா மெஸ் வந்து அங்கே நல்லா ஃபேமஸாக இருக்குது. அண்டு டிஷ்ஷஸும் அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அங்கே நான் என்னென்ன டிஷ்ஷஸ் சாப்பிட்டேன், அது எப்படி இருந்தது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அழகர் கோயில் ரோட்டில் இருக்க பிரான்ச்சில் தான் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது மட்டன் பிரியாணி. இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குற அளவுக்குலாம் டைம் இல்லை, அதனால் இப்போயே அடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மட்டன் பீஸும் வெந்து செம்மையாக இருக்குது. அண்டு பிரியாணியும் உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மட்டன் குருமா மாதிரி கொடுக்குறாங்க, அதுவும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இங்கே வந்து சர்வீஸ் அண்டு கஸ்டமர் சப்போர்ட் வந்து சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். பிரியாணி வைக்க இறங்கிக்கிட்டே இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஆக்சுவலாக உண்மையாகவே சொல்லணும்னா. நெக்ஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ண நண்டு ஃப்ரை வித் கிரேவி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது அவங்களோட ஃபேவரட் டிஷ்ஷு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சிக்கனில் அம்மாஸ் சிக்கன் ஸ்பெஷல் சிக்கன் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா போட்டி ஃப்ரை. சிக்கன் வந்து எல்லாம் போன்லெஸ் பீஸ் தான் இருந்தது அதில். அண்டு மசாலாஸ் ஆட் பண்ணியிருந்தது வேறு லெவல் ஸ்பெஷல் மசாலானே சொல்லணும். அது மட்டும் டேஸ்ட்டு தனியாக தெரிஞ்சது நல்லாவே கிளியராக. அது இந்த பிரியாணியோட அந்த சிக்கனை சாப்பிடும்போது சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதான் போட்டியில் அப்படியே அந்த சுற்றி அந்த ஃப்ளஷ்ஷும் சேர்ந்த மாதிரி வச்சு ஒரே இதில் பரட்டல் மாதிரி போட்டிருந்தாங்க மசாலாஸ் போட்டு. போட்டி ஃப்ரை இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த போட்டி சாப்பிடும்போது செம்ம ஃபன்னு ஒன்று ஆச்சு. அது என்ன நீங்களும் இந்த வீடியோவில் பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சுக்கோங்க. நார்மலாக போட்டி ஆர்டர் பண்ணோன்னா அது வந்து நமக்கு சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குன்னு நினச்சி ஆர்டர் பண்ணேன். கடைசியில் பார்த்தா உல்ட்டா ஃபுல் பீஸ் அப்படியே அதே போன் அப்படியே இருக்குது. எப்படி கடித்தாலும் அதை கடிக்க முடியல. நானும் அதை திரும்ப கடிக்கிறேங்க. அப்பயும் கடிச்சு அதை உடைக்க முடியல. கடிச்சா எனக்கு கடுப்பாயிடுச்சு. என்னடா அது நாய்க்கு வைக்கிற எலும்பு துண்டு மாதிரி ஆகி போச்சாரா, சாப்பிடவும் முடியல. அந்த பொம்மை நாய் துண்டு வைப்பாங்க பாருங்கள், எலும்பு துண்டு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு கடைசியாக. போங்கடா, எனக்கு போட்டியும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு நானே வச்சுட்டாங்க. அதை ஒவ்வொன்றும் சாப்பிடும்போது மிடில் பிரியாணி டேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த பிரியாணி டேஸ்ட் வாயிலே ஒட்டிகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நண்டு ஃப்ரை. நண்டு அப்படியே பிடிச்சி அப்படியே அந்த ஃப்ளஷை கடிச்சு திங்க வேண்டியது தான். ஓ மை காட், செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க நண்டும். ஆக்சுவலாக அவ்வளோ நல்லாலும் நண்டு சாப்பிட மாட்டேன். எனக்கு நண்டு அந்தளவுக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லை. இருந்தாலும் அந்த டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இங்கே அம்மா மெஸ்ஸில் எந்த டிஷ்ஷுமே டேஸ்ட்டு கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. லாஸ்ட்டாக வந்து செரிக்கணுன்றதுக்காண்டி ரசஞ்சோறு மோர் சோறு போட்டு ஒரு அடி அதுவும் ஒன்று அடித்து பிடிச்சாச்சு. ஓவராலில் இந்த அம்மா மெஸ் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அண்டு குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. குவான்டிட்டி தாராளமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ப்ரைஸும் வந்து மீடியம் ரேஞ்சு தான். நான் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் ப்ரைஸு ரொம்ப இதாக இருக்குமோ அப்படின்ட்டு. பட் ப்ரைஸும் ரொம்ப நார்மல் ரேஞ்ச் தான். நெக்ஸ்ட் டைம் யாராவது மதுரை பக்கம் போனீங்கன்னா அம்மா மெஸ்ஸில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சாப்பாடை. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.